கேரளாவில் சாலையோரம் இருந்த மரத்தை அப்புறப்படுத்திய போது அதில் கூடு கட்டி இருந்த பறவைகள் உயிரிழந்தது தொடர்பாக இருவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் BK பாடியில் நெடுஞ்சாலை அமைக்கும் பணியின் போது சாலையோரம் இருந்த மரம் JCB எந்திரத்தை கொண்டு வேரோடு சாய்க்கப்பட்டது. அப்போது அதில் கூடு கட்டி இருந்த 100க்கும் மேற்பட்ட பறவைகள் தரையில் விழுந்து துடிதுடிக்க உயிரிழந்தன. இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளத்தில் வைரலாக பரவியதை அடுத்து சம்பந்தப்பட்ட JCB டிரைவர் கைது செய்யப்பட்டார். மேலும் சாலை பணிகளை மேற்கொண்ட ஒப்பந்ததாரர் மீதும் வழக்கு பதிவு செய்த வனத்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.